என்ன கொம்பன் எடுத்து வந்திருக்கிறோம். எவ்வளோ என்ன வேணும்? செல்ஃபிஷ் குழந்தை என்ன வேணும்? உலகத்தில் எனக்கு வேலை என்ன இருந்தாலும் அதெல்லாம் பண்ணக்கூடாது. உங்கள் கூடயே உட்காந்து உங்களுக்கு தலைவர் கொடுக்கணும். என்ன வேணும்? டேய் என்ன எதுக்கு இப்போ கத்திக்கிட்டு இருக்க? சரி என்ன என்ன சரி சும்மாவே இருக்கிறது இல்லை. சரி எங்கே தடவை காணோம்? உடனே தடவு தடவி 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 கூப்பிட்ற மாதிரி குட்டி மாடு செல்ஃபிஷ் குழந்தை. மிச்ச நாயெல்லாம் நான் பார்க்க வேணாம், உங்கள் கூடயே தான் இருக்கணும். நாள் பூரா குலைச்சிக்கிட்டு இருப்பார் நம்ம பக்கத்தில் இல்லைன்னா. செல்ஃபிஷ் குழந்தை.